அப்பா. மேகக்கூட்டத்தில் மிதந்து நான் வானூர்தியில் பயணிக்கையிலும் என்னை சைக்கிளில் முன்னிருக்கை அமர்த்தி ஊர்வலமாய் அழைத்துச் சென்ற நினைவுகளே ஆழ்மனதில் அலையடித்து கொண்டிருக்கின்றன அப்பா. கோயில் திருவிழா காலங்களில் கண்ணுக்கெட்டு தூரம் வரை மனித தலைகள், மயில் தோகைகள், மோர்பந்தல்கள், குடைராட்டினங்கள், வீதியெங்கும் கடைகள், சர்பத் சந்திப்புகள், வளையல் கடை விசாரிப்புகள், என் கைப்பிடித்து நீ சுற்றி காட்டிய இடங்கள், இடித்து பிடித்த தேரின் வடங்கள், புழுதி பறக்கும் பொற்கால நினைவுகள். நீ மறைந்த பின்புதான் காலம் எனக்கு கற்று தந்தது உண்மையான திருவிழா என்பது உன்னுடன் நான் இருந்த நிமிடங்களே. என்னை நடக்க வைத்தாய், சிரிக்க வைத்தாய், படிக்க வைத்தாய், சிந்திக்க வைத்தாய். என்னை அழ வைக்கவில்லை என்பதால் நீ இறந்தபின் அதை செய்தாயா என் தந்தையே? நான் பிறந்ததிலிருந்து என் உலகம் நீ. இப்பொழுது பிரிந்து சென்றாய். மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் நீ. உன் கடைசி மூச்சு பிரிகையில் இவ்வுலகில் கடை தேரும் என் பிள்ளை என நினைத்தாயா? இல்லை, அறிவு குறையுள்ள சிறு பிள்ளை என கண்ணீர் நினைத்தாயா? இந்த சிறிய பறவை சிறகடிக்க கற்றுக்கொண்டது உண்மைதான். மாலை நேரங்களில் கூடு திரும்புகையில் என் கண்கள் உன்னை தேடாதா? நீ இல்லை என்றால் என் மனம் வாடாதா? மீண்டும் அந்த வாழ்க்கை கைகூடாதா? கடவுளே, இந்த பயிரை காத்த வேலியே, என்னை உயரத்தில் ஏற்றி வைத்த ஏணியே, நான் துன்பகடலில் மூழ்கிவிடாமல் கரை சேர்த்த தோணியே, என் வாழ்வனைத்தும் நான் நடந்து வந்த படிக்கட்டுக்கள் எல்லாம் உன் முதுகெலும்புதான் என நான் உணர்ந்தபோது நிழற்படமாய் நீ. உயிருடன் இருக்கும் பொழுது உன்னுடன் சமரிட்டேனா? அரணாயிருந்தவரிடம் முரண்பட்டேனா? இந்த ஜென்மத்தில் தீர்க்க முடியாத கடன் பட்டேனா? என் வாழ்நாளெல்லாம் என்னை மன்னித்தவனே, மீண்டும் ஒரு முறை என்னை மன்னிப்பாயா? உன் கிளைதான் நான் என்றால் என் வேரே உன் முகம் எங்கே? உன் வாசம்தான் நான் என்றால் என் மலரே நீ உதிர்ந்ததெங்கே? உன் வானம்தான் நான் என்றால் என் சூரியனே நீ மறைந்ததெங்கே? உன் மொழிதான் நான் என்றால் என் சப்தமே உன் ஓசை எங்கே? உன் உதிரம்தான் நான் என்றால் என் உயிரே நீ எங்கே? உன் குழந்தையாய் கேட்கிறேன், என் தந்தையே நீ எங்கே? உன் ஆயுள் அனைத்தும் எனக்காக அர்ப்பணித்தவரே, உன் வியர்வை குலத்தில் இந்த பொற்றாமரையை மலர வைத்தவரே, என்னை உன் கண்ணுக்குள் வைத்து வளர்த்த சகாப்தமே, என் வீட்டுச் சுவரில் அரையடி கண்ணாடி சட்டத்தில் அடங்கிவிட்டதா உன் வாழ்க்கை வரலாறு? ஒரு மரண முற்றுப்புள்ளியில் முடிந்து போனதா ஒரு பாச காவியத்தின் கதை? என் சிறிய இதயத்தில் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன் உன் பாச நினைவுகளை அப்பா. மீண்டும் ஓர் பிறப்பெடுத்து உன் மார்பில் தலை சாய்ந்து உறங்க வேண்டும். உறங்குகின்ற வேளையில் இவ்வுலகம் உறைந்துவிட வேண்டும். அன்புடன், ராஜகுமாரன்.